Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் ரிவ்யூ அண்ட் அதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிமீட்டர். உங்களை நிறைய பேருக்கு ஆக்சிமீட்டர் அப்படின்னா என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா அது ஒரு சிலருக்கு இன்னும் தெரியாம இருக்கு. அப்படி தெரியாம இருக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்ட்டு நான் இந்த வீடியோ அப்லோட் பண்றேன். ஆக்சிமீட்டர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிளட்ல இருக்கிற ஆக்சிஜன் லெவலை மெஷர் பண்றதுக்கும் நம்ம ஹார்ட் பீட் வந்து மெஷர் பண்றதுக்கும் யூஸ் பண்ற ஒரு டிவைஸ் தான் வந்து ஆக்சிமீட்டர். இது வந்து ரொம்ப போர்ட்டபிளாகவும் லைட் வெயிட்டடான ஒரு டிவைஸ் தான். ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் வந்து ஒரு ஹெல்த்தியான நார்மல் ஹியூமனுக்கு வந்து 95 அண்ட் அபவ் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து 92 அண்ட் பிலோ போயிடுச்சு அப்படின்னா வந்து நமக்கு கண்டிப்பா வந்து ஆக்சிஜன் டிஃபிஷியன்சி இருக்கு அண்ட் வி நீட் இமீடியட் டாக்டர் சப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த ஆக்சிமீட்டர்னா என்ன நம்ம பார்த்துட்டோம். ஆக்சிமீட்டரோட யூசேஜ் எல்லாம் பார்த்தாச்சு. ஆனால் மெயின்லி இது பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு தான் நம்ம செக் பண்ண முடியும், சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இதை செக் பண்ண முடியாது. இப்போ இதை வந்து நான் அன்பாக்ஸ் பண்ண போறேன். இப்போ இதை நான் வந்து ஓப்பன் பண்றேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் இருக்கு, இதுதான் ஆக்சிமீட்டர். ஸோ இதில் நம்ம அதை வந்து மாட்டி வச்சுக்கலாம். அண்ட் இதுக்கு பேட்டரிஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது கூடவே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இது கூட வந்திருக்குங்க. இது வந்து நான் 20 பவுண்ட்ஸ்க்கு வாங்கினேன். இப்போ இந்த இடத்துல தான் வந்து இது பேட்டரி போடுறதுக்கு இங்கே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதை வந்து பேட்டரி இன்சர்ட் பண்ண போகிறேன். இப்போ பேட்டரி இன்சர்ட் பண்ணியாச்சு. இது ப்ளஸ் ஆர் மைனஸ் பார்த்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுதான் ஆன் ஆர் ஆஃப் பட்டன். இந்த பட்டன் யூஸ் பண்ணி நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆன் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 2 இது உங்களுக்கு காட்டுது இந்த டிஸ்பிளேல. மேலே இருக்கிறது பிளட் ஆக்சிஜன் லெவலை மெஷர் பண்ணுறதுக்கு, கீழே ஹார்ட் பீட் லெவலை நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த முன்னாடி தான் நம்ம ஃபிங்கரை வச்சு நம்ம வந்து நம்மளோட ஆக்சிஜன் லெவலை செக் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 96, 72 இருக்கு, கரெக்டாக இருக்கு. நமக்கு இருக்கிற லெவல் வந்து 95 அண்ட் அபவ் இருக்கணும். இப்போ வந்து நம்ம செக் பண்ணியாச்சு. இது 92 அண்ட் பிலோ போனுச்சுன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக டிஃபிஷியன்சி ஆஃப் ஆக்சிஜன் இருக்கு. நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆக்சிஜன் சப்போர்ட் தேவை. அப்போ நீங்கள் இமீடியட்டாக டாக்டரோட சப்போர்ட் வந்து எடுக்கணும். ஸோ இந்த ஆக்சிமீட்டர் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து அமேசான், ஈபே இந்த மாதிரி எல்லா இதுலேயும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த ஆக்சிமீட்டரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி கூட நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி.